வணக்கம் மக்களே, நான் தான் சதீஷ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நாங்கள் ஃபேமிலியோடு இன்றைக்கி வந்து ஷிர்டி போகிறோம், சாய்பாபா டெம்பிளுக்கு. நாங்கள் வந்து ட்ரெயின் புக் பண்ணியிருக்கோம், ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணிட்டோம். அதனால தான் கிடச்சிது. இப்போ நாங்கள் போகிறது வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஷிர்டி இல்லை, கோப்பர்கான்னு ஒரு ஸ்டேஷனு. அங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர்ஸு ஷிர்டி. ஏற்கனவே அக்காமடேஷனு தர்ஷன் எல்லாமே புக் பண்ணிட்டோம். ஸோ இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு 4 ஆகுது. ட்ரெயின் வந்து எங்களுக்கு 7 o'clock சிட்டி ஜங்ஷன் பெங்களூரில். ஸோ இங்கேருந்து கேப் பிடிச்சி நியரஸ்ட் மெட்ரோ போயிட்டு அங்கேருந்து போகலான்ட்டு போவாங்க பார்க்கலாம். ஸோ கைஸ், ஃபைனலாக ட்ரெயின் ஏறிட்டோம். 7 o'clock டிபார்ச்சர் டைம். பார்க்கலாம் கரெக்டாக எடுக்கிறாங்களான்னு. ஸோ ஃபைனலாக ட்ரெயின் கிளம்பிடுச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா 7:10 ஆகுது. இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, பேண்ட்ரி வந்து எங்களோட அடுத்த கம்பார்ட்மெண்ட்டு, ஃபுட்டு ஈஸியாக கிடச்சிரும். குட் மார்னிங் காய்ஸ். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா 8 AM ஆகுது. சோலாப்பூர் ஜங்ஷனில் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டோம். கோப்பர்கான் ரீச் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 PM ஆகும். ஸோ ட்ரெயின் ஜேர்னி என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். Lions roaring in the morning sun, searching for a longer day. People feeling like the light has just come. We must live. Life is happy but it's so insane. We must merely make a start. Savannah, I'm coming home. Savannah, we'll never be alone. Savannah, the beauty of the world. Savannah. ஸோ இந்த ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 3 ஸ்டேஷனுக்கு அடுத்தது வந்து கோப்பர்கான் தான். Savannah. ஃபுட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே இல்லை. வெஜ் பிரியாணி 80 rupeesனு சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ட்ரெயின்லேருந்து தான் வாங்கினோம். சுத்தமாக வாயில் வைக்க முடியல. நத்திங் அகேன்ஸ்ட் தம். சவுத் இந்தியன் பீப்புள்ஸ்க்கு இது சுத்தமாக பிடிக்காது. எஸ்பெஷலி நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வந்தீங்கன்னா வாயில் வைக்க முடியாது. இது நீங்கள் ஸ்டேஷனில் எங்கன்னா ஸ்டாப் பண்ண போது வெளியே வாங்கிக்கலாம். ஸோ மொரோவர் கோப்பர்கான் கிட்ட வந்துட்டோம். அடுத்த ஸ்டேஷன் வந்து கோப்பர்கான் தான். நாங்கள் கோப்பர்கான் ரீச் ஆகிட்டோம். ஆக்சுவலாக ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஷிர்டி டெம்பிள்லேருந்து 2 kilometers சாய் ஆஷ்ரம்னு அவங்க தான் நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே வந்து நீங்கள் இங்கேருந்து ஆட்டோவில் தான் போக முடியும். ஒரு 15 to 16 kilometers வருது. சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா 3 பேருக்கு வந்து 350 சொன்னாங்க, 300 சொன்னாங்க, ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அங்கே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ கைஸ், நாங்கள் ஃபைனலாக ரூமுக்கு வந்துட்டோம். உள்ள ரூம் வந்து சூப்பராகவே இருக்குது. ஆக்சுவலாக வந்து நாங்கள்
ஏசி ரூம் புக் பண்ணியிருந்தோம் 2 டேஸ்க்கு. இங்கே வந்து மினிமம் 1 டே இல்லைனா 2 டேஸ் புக் பண்ணோம். 1200 சார்ஜ் பண்ணாங்க. ரூம் அவ்வளோ நீட்டாக இருக்குது. வாங்க ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இதான் ரூமோட என்ட்ரன்ஸு. உள்ளே என்ட்ரி ஆனிங்கன்னா 3 மேட்ரஸ் இருக்குது. ஆக்சுவலாக நான் 2 எக்ஸ்ட்ராவாக ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரூம் சைஸும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குது. இங்கே உங்களுக்கு உங்கள் லக்கேஜ் வைக்கிறதுக்கான 2 ஸ்லாப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து வாஷ் ஏரியா. ரெஸ்ட் ரூம் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, அதுவும் நீட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ பாத்ரூம் ஒரு பக்கமும் டாய்லெட் இன்னொரு பக்கமும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 3:25 ஆகுது. ரூமில் வந்து நல்லா செட்டில் ஆகிட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் தர்ஷன் புக் பண்ணியிருக்கிறது வந்து நாளைக்கு காலையில் 9:45க்கு. ஆனால் இப்போயே கொஞ்சம் டைம் இருக்கிறதுனால வந்து ஒரு டைம் கோயில் போய் ஒரு ஃப்ரீ தர்ஷன் பண்ணிட்டு வரலான்னு இருக்கோம். இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து கோயில் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 2 to 2.5 கிலோமீட்டர்ஸ் வருது. ஒரு ஆட்டோ அது மாதிரி தான் பிடிச்சி போகணுன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் இந்த இடமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. எப்படி சொல்கிறதுனா ஒரு பெங்களூரில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி இருக்குது. அப்பார்ட்மெண்ட் வைஸ் என்ன சொல்கிறது, சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா. அது இல்லாமல் ஃபுட்டும் வந்து யாரோ வந்து 3 times வந்து ஃப்ரீ ஃபுட் மாதிரி சொன்னாங்க. அதுவும் என்னன்னு தெரில, போய் பார்க்கணும். வாங்க பார்க்கலாம். இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே கோயிலில் போய் ஒரு விசிட் பண்ணலான்னு இருக்கோம். ஆப்வியஸாக கோயிலுக்குள்ளே வந்து கேமரா ஃபோன் எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெளியே போகிற வரைக்கும் தான் இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக இங்கே நாங்கள் ரிசப்ஷனில் கேட்ட வரைக்கும் இங்கே ஒரு ஃப்ரீ கேன்டீனும் இருக்குங்களாமா. காலையில் 10:30லேருந்து ஈவினிங் 9:30 வரைக்கும் உங்களுக்கு ஃபுட்டு ஃபுல் டைம் ஃப்ரீயாகவே இருக்குமாமா. அது இல்லாமல் ஒரு கேன்டீனும் இருக்கான். அங்கே வந்து தண்ணி பாட்டில், காஃபி, டீ அது எதனா குடிக்கணுன்னா கொஞ்சம் நல்ல சீப் ரேட்ஸில் கிடைக்கும்னாங்க. அதே போல் நீங்கள் எதனா ஷாப்பிங், இந்த கேலண்டர் இல்லை சாமி படம் எதனா வாங்குற மாதிரி இருந்தாலும் உள்ளே வாங்க வேணான்றாங்க. எல்லாருமே வெளியே வாங்கிக்கோங்க, வெளியே தான் சீப்பாக இருக்கும்ன்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீ தர்ஷன் பார்க்கணுன்னா இங்கே ஒரு டோக்கன் மாதிரி கொடுக்குறாங்க. இங்கே ஸ்டே பண்ணிங்கன்னா இங்கே ஒரு கவுண்டர் மாதிரி இருக்கும், அங்கேயும் வாங்கிக்கலாம். இல்லைனா கோயில்கிட்ட போனாலும் வாங்கிக்கலாம். அங்கே ஒரு பார்கோட் மாதிரி அது இருந்தால் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. சப்போஸ் அதே மாதிரி நீங்கள் ரூமும் புக் பண்ணலன்னா கவலைப்பட தேவையில்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்டு மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் நைட் ஸ்டே பண்ணாமல் இங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்தால் இங்கே வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், நாங்கள் ஃபைனலாக கோயிலேருந்து வந்துவிட்டோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா வந்து அரௌண்டு 1:30 ஆகுது. எங்களுக்கு நைட்டு ஒரு 12 o'clock தான் வந்து இங்கே ஸ்ரீலீடர் ட்ரெயின் டேரெக்டாக பெங்களூருக்கு. ஸோ நான் இப்போ வந்து ஃபுல் ட்ராவல் பிளான் சொல்கிறேன், அது உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்தோம், அதனால ட்ரெயினில் வந்தோம். ட்ரெயினும் நீங்கள் புக் பண்ணுறதா இருந்தால் ஒரு 3 to 4 months முன்னாடியே புக் பண்ணுங்கள். ஏன்னா வந்து கிடைக்காது உங்களுக்கு. இல்லை ஃப்ளைட் ஆப்ஷன்ஸ் எதுனாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்தது இங்கே வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன புக்கிங் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் அக்காமடேஷன் கொஞ்சம் சீப்பாக பார்க்கணுன்னா நீங்கள் online.soyன்னு ஒரு வெப்சைட் இருக்குது, அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட். அங்கே போனீங்கனாலே உங்களுக்கு அக்காமடேஷனும் வந்து ஈஸியாக கிடைக்கும். நான் வந்து ஒரு ஏசி ரூம் புக் பண்ணேன் 2 daysக்கு. மேக்ஸிமம் 4 persons தங்கலான்னு நினைக்கிறேன். நாங்கள் 4 பேர் வரா மாதிரி இருந்தோம். கடைசியில் ஒருத்தராக வர முடியல, நாங்கள் 3 பேர் தான் வந்தோம். ஸோ வந்து எனக்கு வந்து 2 நாள் சேர்த்து ஏசி ரூம் ரெண்ட் வந்து 1200 தான் ஆச்சு. அது இல்லாமல் ஃபுட்டும் இங்கே வந்து 3 times வந்து ஃப்ரீ ஃபுட்டுன்றாங்க. 3 times இந்த சென்ஸ் வந்து மார்னிங் 10:30 to ஈவினிங் 9:30 நினைக்கிறேன். அது நீங்கள் வெளியும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை ஒரு 2 times நீங்கள் இங்கே சாப்பிட்டிங்கன்னா அந்த சேவிங்கும் ஆகும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இந்த சாமி புக்கிங் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வெப்சைட்டில் ஆர்த்தின்னு ஒன்று இருக்கும், தர்ஷன் ஒன்று இருக்கும். ஸோ வந்து நான் வந்து காலையில் தர்ஷனும் புக் பண்ணியிருந்தேன். ஆர்த்தியை வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் டைம் இருக்கும், மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங். அது மாதிரி நான் வந்து ஆஃப்டர்நூன் ஒரு 11:30லேருந்து வந்து புக் பண்ணியிருந்தேன். தர்ஷன் நீங்கள் புக் பண்ணுறதுக்கும் ஃப்ரீ தர்ஷன் போகிறதுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. இப்போ நீங்கள் தர்ஷன் வந்து ஒரு 20 minutes பார்க்குறீங்கன்னா புக் பண்ணி, ஃப்ரீ தர்ஷன் வந்து ஒரு 23-24 minutes வரும். ரஃப்லி ஒரு 5 minutes தான் டிஃபர் வரும். அதே மாதிரி வந்து நீங்கள் ஃப்ரீ தர்ஷன் போகிற மாதிரி இருந்தாலும் இந்த ஆசிரம்லேருந்து போகிறீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஒரு பாஸ் மாதிரி கொடுப்பாங்க, ஃப்ரீ பாஸ் மாதிரி ஒரு பார்கோட். அதை வச்சுட்டு தான் உங்களால் உள்ளே போக முடியும். இல்லைன்னா நீங்கள் அங்கே போனாலும் உங்களுக்கு ஒரு ஃப்ரீ பாஸ் மாதிரி கொடுப்பாங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எதுவுமே கோயில்கிட்டலாம் ரெக்கார்ட் பண்ண முடியல, ஏன்னா வந்து மொபைல் வந்து அலோடு இல்லை. ஸோ மொபைல் நீங்கள் ஆசிரம்லேருந்து போகிறீங்கன்னா இங்கேயே வச்சுட்டு போயிடலாம். நீங்கள் அங்கே போனாலும் வந்து அங்கே சில கடைகளும் இருக்கும், ஆனால் அவங்க நீங்கள் நார்மலாக கடை மாதிரி போனீங்கன்னா நிறைய சார்ஜ் பண்ணுவாங்க. அவங்க அது இல்லாமல் பிரசாதம் பொருள் அது இது நிறைய கொடுப்பாங்க. நீங்கள் அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறீங்கன்னா அங்கேயே வந்து 5 rupeesக்கு வந்து மொபைல் ஃபோன் இதெல்லாம் ஸ்லிப்பர்ஸ்லாம் வாங்கி வச்சுக்கிற மாதிரி போர்ட்ஸ் போட்டிருப்பாங்க, நீங்கள் அங்கே கொடுத்துடலாம். அடுத்து இந்த ஆர்த்தி வந்து நான் வந்து என்ன கேள்விப்பட்டேன்னா, நம்ம முன்னாடி சாய்பாபா சன்னதி முன்னாடி உட்கார வச்சு ஒரு 1/2 hour டைம் கொடுத்துருப்பாங்க. 12 to 12:30 ஆர்த்தி, 11:30க்கு வந்து ரிப்போர்ட்டிங் டைம்னு. நாங்கள் முன்னாடி உட்கார வச்சு பண்ணுவாங்கன்னு நினச்சோம், ஆனால் அப்படிலாம் இல்லை. கூட்டமாக நிற்க வச்சுருப்பாங்க. நிற்க வச்சுட்டு அப்படியே 1/2 hour நீங்கள் நின்றுட்டு தான் இருக்கணும். சீனியர் சிட்டிசன்ஸ் யாராக இருந்தாலும் உட்கார வைக்கலாம் மாட்டாங்க, எல்லாரையும் நிற்க வச்சுட்டு தான் இருப்பாங்க. இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு கிளப்பாக ஒரு 5 to 6 members, ஒரு 3 ladies 3 gents போனீங்கன்னா பிரச்சனை இருக்காது. நான் வந்து பார்த்தீங்கன்னா நானே எங்கள் அப்பா அம்மா 3 பேர் தான் வந்தோம். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா என்னையும் இப்போ ஜென்ட்ஸ் தனியாக விட்டாங்க, லேடிஸ் தனியாக விட்டாங்க. கடைசியில் அவங்கள கோயிலுக்குள்ளே தேடி கண்டுபிடிக்கணும், அது ஒரு விஷயம். செகண்ட், நீங்கள் புக் பண்ணிவிட்டு வரணும்னு இல்லை, எனக்கு என்ன தெரியல, இதை சீசனா ஆஃப் சீசனா அதெல்லாம் எனக்கு தெரியல. நீங்கள் புக் பண்ணாமல் வந்தாலும் ஈஸியாக பார்த்துடலாம். ஆர்த்தி வந்து என்னென்னா பஜன் பாட்டு மாதிரி ஓடிட்டுருக்கோம், அவங்க வந்து அந்த தீபாரதனை எல்லாமே காட்டுவாங்க. ஸோ ஓவரால் இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.